ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்லைம் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுதான் என் சேனல் ஃபர்ஸ்ட் ஸ்லைம் வீடியோ. பார்த்திங்கன்னா இது நோ க்ளூ, நோ போராக்ஸ், எல்லாருமே இல்லாமல் ஸ்லைம். இது பார்த்திங்கன்னா சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான். ஒரு ஸ்ட்ரெச்சியாக இருக்குது, அது மட்டும் பட்டர் ஸ்லைம் மாதிரி இருக்குது. நான் இது பட்டர் ஸ்லைம் வச்சுக்கிட்டேன், நீங்கள் மட் ஸ்லைம் வச்சுக்கலாம். எனக்கு இது பட்டர் ஸ்லைம் மாதிரி தான் இருக்குது. இதில் நான் கலர் சேர்க்கல, நல்லா ஒயிட் கலரில் மாவு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஆக்சுவலி நான் கலர் உங்களுக்கு இப்போ நான் காட்ட போகிறதுலேருந்து கண்டிப்பாக சேர்க்குறேன். இது நான் ஆல்ரெடி செஞ்சது, போக் பண்ணுறது கூட வருது. ஓகே, இது செமையாக இருக்குது. நான் செஞ்ச ஃபர்ஸ்ட் லைம். ஓகே, இப்போ இதில் நோ க்ளூ, நோ போராக்ஸ், நோ லென்ஸ் சொல்யூஷன், எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக செய்யப்படுறோம். நோ க்ளூ கூட, க்ளூ இல்லாமல் ஸ்லைம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ செய்கிறேன். தேவையானது ஸ்பூனு, ஒரு பவுலு, ஆயிலு, பவுடர். நான் பழைய ஸ்லைம் ஊற வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் மைதா மாவு சொல்லுவாங்கல்ல, அது கொஞ்சம் மைதா ஃப்ளார் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தண்ணி தேவை. இப்போ பார்த்திங்கன்னா நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண பவுலு, ஃபஸ்ட் டைம் செஞ்சு காட்டினேன் இல்லையா, அந்த பவுல். அதனால தான் கரையாக இருக்கும். நான் ஏன் கரை மாதிரி ஸ்லைம் தானே செய்ய போகிறோம்னு சொல்லிவிட்டு நான் கழுவுல. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சோண்டு பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். பவுடர் தான் மெயின் இன்க்ரீடியன்ட் நினைக்காதீங்க, அது மெயின் இன்க்ரீடியன்ட் கிடையாது. ஆக்சுவலி இது ஒரு அடிஷ்னல் இன்க்ரீடியன்ட் தான். பவுடரால் நமக்கு ஸ்மூத்தாக ஒயிட்டாக நல்ல ஒரு கலராக கிடைக்காது தான். பவுடராக இருக்குது, நிறைய கொட்டிடாதீங்க. ஏன்னா கொட்டிங்கன்னா இது கட்டியாயிரும். நம்ம ஸ்லைமில் ஒரு முடி வந்துச்சு, யார் முடியும் இல்லை, என் முடி தான். இது லம்ஸ் இல்லாமல் கலக்கணும், கட்டியாக இல்லாமல் அப்படியே ஸ்மூத்தாக இருக்க மாதிரி கலக்கிக்கணும். அப்போ தான் நமக்கு ஸ்லைம் சாஃப்டாக வரும்லாம், கட்டியாக வரும். இன்னும் கொஞ்சம் நம்ம பவுடர் சேர்த்துக்கலாம், ஒரு நல்ல கன்சிஸ்டன்சி வரணும். இப்போ நான் அந்த கன்சிஸ்டன்சியை காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலக்கிட்டு இருக்கேன். லம்ஸ் இல்லாமல் கலக்கணும். எனக்கு அவ்வளோ லம்ஸ் எடுக்க தெரியல, ஏன்னா இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு டைம் ஸ்லைம் செய்கிறேன். ஆக்சுவலி ஒரு தடவை செஞ்சுட்டேன். இது ஆனாலும் செகண்ட் டைம் தானே. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லம்ஸ் எல்லாம் இல்லாமல் நான் கரைச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் பவுடர் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சோண்டு திக்காக இருந்தால் நமக்கு போதும். உங்களுக்கு அந்த கலக்கம் இல்லையே அந்த ஃபீலிங் வரும், எவ்வளோ திக்காக இருக்கணும் அப்படின்னு. மெயின் இன்க்ரீடியன்ட் பவுடர் கிடையாது, நான் சொல்லிட்டேன். இப்போ நம்ம மைதா ஃப்ளார் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மைதா ஃப்ளார் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணலாம். பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். மிக்ஸு நல்லா இதையும் கட்டி இல்லாமல் கலக்கணும், லம்ஸே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலக்கிக்கணும். ஸ்மூத்தாக இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், அப்போ தான் நல்ல அந்த ஸ்லைமோட டெக்ஸ்சருக்கு வரும். இதனால கட்டியாயிரும்னு நினைக்காதீங்க. லாஸ்ட்டாக ஒரு மேஜிக்கான ரகசிய இன்க்ரீடியன்ட் இருக்குது, அது போட்டிங்கன்னா எல்லா ஸ்லைமும் ஒர்க் அவுட் ஆயிரும். ஓகே, இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் ஃப்ளார் ஆட் பண்ணிக்கோம். நல்லா கலக்கணும். எவ்வளோ தூரம் நீங்கள் கலக்குறீங்களோ அவ்வளோ தூரம் ரிசல்ட் கிடைக்கும். நல்லா கலக்குங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் நல்லா கலக்குறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு ஸ்லைம் நல்லா இருக்கும். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் ஃப்ளார் ஆட் பண்ண வேண்டாம், கொஞ்சோண்டு பவுடர் ஆட் பண்ணலான்னு சொல்லி பவுடர் ஆட் பண்ணி கொஞ்சம் கலக்குறேன். அது நமக்கு வருது. ஆனால் நான் ஃபஸ்ட்டு செஞ்சதோட இது செகண்ட் செம்மையாக வந்திருக்கு. ஃபஸ்ட் செஞ்சதும் ஓகே, ஆனால் இது செகண்ட் இன்னும் செம்மையாக இருக்குது. அதான் நம்ம எவ்வளோ தூரம் டைப் பண்ணுமோ அவ்வளோ தூரம் ரிசல்ட் வரும். ஓகே, இன்னும் நம்ம கையில் ஒட்டாத மாதிரி வரணும்னு சொல்லிட்டு நான் இன்னும் கொஞ்சம் ஃப்ளார் ஆட் பண்ணுறேன். ஃப்ளார் ஆட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி சைடில் உள்ளதெல்லாம் ஒட்டிட்டு வருது. சைடில் உள்ளதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நம்ம ஃப்ளார் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா பவுடர். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்போதே நான் பெயிண்ட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஆப்ஷனல் தான் கலர். இது பட்டர் ஸ்லைம் நான் சொன்னேன் இல்லையா, அதனால தான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் எதிர்பாராம தான் எல்லோ கலர் சூஸ் பண்ணேன். ஆனால் பார்த்திங்கன்னா என்னது பட்டரும் எல்லோ, ஸ்லைமும் எல்லோ, பட்டர் ஸ்லைமும் எல்லோ, செம்ம. நான் இது எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா அது மிக்ஸ் நல்லா எல்லா சைடும் பரவுற மாதிரி கலக்கிக்கலாம். கலர் ஆப்ஷனல் தான், நீங்கள் கலர் இல்லாமலே பண்ணலாம். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைமில் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி தான். கலர் இருந்தால் தான் வரும் அப்படின்லாம் கிடையாது, கலர் இல்லைனாலும் வரும்.
ஓகே, நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளார் எடுத்துக்கலாம். ஏன்னா லைட்டாக ஒட்டுது இல்லையா, இந்த ஃப்ளார் போட போட நமக்கு ஒட்டாமல் வரும். அது கட்டியாக எப்படி இழுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் அதுதான் ரகசிய இன்க்ரீடியன்ட், மேஜிக்கல் இன்க்ரீடியன்ட் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மேஜிக்கல் இன்க்ரீடியன்ட் வந்து யூஸ் பண்ணுவோம். அதுதான் நம்ம ஸ்லைம் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஸ்ட்ரெச் ஆகும். இப்போ அந்த ஃப்ளார் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டிக்கி அந்த பதம் போகிற வரை, ஸ்டிக்கி பதம் ஒட்டுற பதம் போகிற வரை நம்ம வந்து மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்குன்னு ரொம்ப ஆட் பண்ண வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். நிறைய ஒரேடியாக ஆட் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அந்த ஸ்பூனோடலாம் வலிச்சு நம்ம எல்லாத்தையும் வலிச்சு ஒட்டிடலாம் ஒரே தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டிட்டு அது அப்படியே நல்லா பரண்டு வருது தனியாக. சைடில் பழைய ஸ்லைமோட தான் இருக்குது, மிச்சம் புது ஸ்லைமோடது இல்லை. இப்போது மேஜிக்கல் இன்க்ரீடியன்ட் சொன்னேன் இல்லையா, அதான் இந்த எண்ணெய் தான். அது எவ்வளோ எண்ணெய் போடுறீங்களோ அவ்வளோ ஸ்ட்ரெச்சியாக இருக்கும். நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணி முடிச்சுட்டு எண்ணெயில் கூட நீங்கள் ஊற வைக்கலாம். ஊற வச்சிங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து ரொம்ப ஸ்ட்ரெச்சியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ தூரம் எண்ணெயில் ஊற வைக்கிறீங்களோ அவ்வளோ நாள் நீடிக்கும் உங்களுக்கு. இது மேபி ஒரு 1 வீக் வரை நீடிக்கும். நீங்கள் எண்ணெயில் ஊற வச்சிங்கன்னா. எண்ணெயில் ஊற வைக்கலன்னா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. இதை நான் செஞ்சு முடிச்சோன்னு நான் எண்ணெயில் தான் ஊற வச்சுருந்தேன். இந்த ஃபஸ்ட் டைம் இது செஞ்சு முடிச்சோன்னே நான் வந்து எண்ணெயில் தான் ஊற வச்சுருந்தேன். அதான் நல்லா கொஞ்சம் கொலகொலான்னு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லைம் ரெடி. ஸ்ட்ரெச்சியாக இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து இது நல்ல போக்கியாது பட்டர் ஸ்லைம் மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் எல்லாம் ஆட் பண்ணலான்னு தான் தோணுச்சு, ஆனால் நான் ஆட் பண்ணல. ஏன்னா இந்த கலர் நல்லா இருந்தது, பட்டர் மாதிரி இருந்தது. இப்போ வந்தீங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் ஃப்ளார் கூட ஆட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணிட்டு திருப்பி இன்னும் கொஞ்சம் எண்ணெய், எவ்வளோ தூரம் ஆயில் போட்டோமோ அவ்வளோ தூரம் தான் ஸ்ட்ரெச்சியாக இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்னது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆயில் போட்டு திருப்பி நல்லா வர வைக்கிறேன். பார்த்தீங்களா, கையில் அப்படியே தேய்ச்ச பட்டர் ஸ்லைம் மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்குது. இதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் க்ளூ இல்லாமல் போராக்ஸ் இல்லாமல் ஸ்லைம் செய்கிறேன். எல்லோரும் க்ளூ இல்லாமல் போராக்ஸ் இல்லாமல் லென்ஸ் சொல்யூஷன் இல்லாமல் யாருக்கெல்லாம் ஸ்லைம் செய்யணுமோ அவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதுதான் எங்கள் சேனல்லையே ஃபஸ்ட்டு ஸ்லைம் வீடியோ பார்த்திங்கன்னா அது இருக்குது. இது ஒர்க் அவுட் ஆனதில் ரொம்ப கிராஃப்ட் செய்யுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.